ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதும் நாளை வியாழன் நாளில் நிச்சயமாக நடக்கதான் போகுது. அது இதுவரைக்கும் நீ பார்க்காத மகிழ்ச்சியாகவும் அடந்திராத சந்தோஷமாகவும் இருக்க போகுது. நீ சற்றும் எதிர்பாராத வகையில மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி செய்தி உன் வீடு தேடி வரப்போகுது என் செல்லமே. எப்போதுமே உனக்கான நல்லது நடக்கும்னு நல்வார்த்தைகளை சொல்லுகிற இந்த சாயப்பா இன்னும் எதையுமே நடத்தி கொடுக்கலன்னு நீ கவலைப்படுற. கலங்காதே, கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை அழகானதாக மாறும். தடுமாறும் போதும் தவறி விழுகும் போதும் கூச்சல் போடாம இரு. ஏன்னா எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் தவறு நடக்கிறதும் தப்பா போறதும் சகஜம்தான். அந்த நேரத்துல நீதான் கொஞ்சம் கவனமாக அதிலிருந்து மீண்டு எழுந்து வர வேண்டுமே தவிர ஐயோ இப்படி நடந்துச்சுன்னு வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. இப்போது உன் வாழ்க்கையில தவறா நடந்த விஷயங்களையும் சரியாக வேண்டிய விஷயங்களையும் நான் சரி செஞ்சு தர்றேன். நீ கொஞ்சம் கீழே விழுந்துவ, எப்போ சந்தோஷத்தை கொண்டாடலான்னு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இடம் கொடுத்து விடாதே என் தங்கமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு மறுபடியும் தைரியமா எழுந்து நிற்கக்கூடிய ஆளாக நீரு. உன்னிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என நீதான் கத்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தும் போதும் வார்த்தைகளால் குத்தி காயப்படுத்தும் போதும் பொறுமையாகவே விட்டு கொடுத்துக்கிட்டே போயிடாத. அப்புறம் இதுதான் சாக்குன்னு அவங்க அதையே பழக்கமாக்கி கொள்வார்கள். எப்போதும் எல்லாரும் உனக்கு மரியாதை கொடுக்கும் விதத்திலும் உன்னுடைய தன்மானத்திற்கு குறைவு வராமல் உன்னிடம் நடந்து கொள்ளும்படியும் நீதான் பார்த்துக்கணும் என் செல்லமே. உண்மையான வார்த்தைகள் ரொம்ப யதார்த்தமா இருக்கும், அது அழகா இருக்காது. ஆனா பொய்யான வார்த்தைகள் ரொம்ப அழகா இருக்கும். அப்படிதானே நிறைய பேரு இந்த உலகத்துல பொய் சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையா பேசக்கூடிய உன் வாழ்க்கை இவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் நிறைஞ்சதாக இருக்கேன்னு நினைச்சு கவலைப்படாத. உன்னை மதிக்காதவர்களை நீ இழந்து போவாய். உனக்கு சரியில்லாதவர்கள் உன் வாழ்க்கைக்கு ஒத்து போகாதவங்க தான் உன்னை விட்டு விலகி போவாங்க. அதனால உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்க்கை லாபமாக நீ நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய சந்தோஷமானதாகத்தான் இருக்க போகுது. உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னே தெரியாம குழம்பி போய் தவித்து போகிறாய். எல்லாத்துக்குமே அர்த்தங்கள் புரிந்து விட்டால் வாழ்க்கை சுகமாக ஒரு சுவாரஸ்யமாக இருக்காது தானே. வார்த்தைகளுக்கு எப்போ பார்த்தாலும் தேவையை வச்சுக்காம பல இடங்கள்ல மௌனமாகவும் பொறுமையாகவும் கூட நடந்து போக கத்துக்கோ. நீ எடுத்து வைக்கிற எல்லா விஷயங்களும் உன்னை சறுக்கி சறுக்கி விடுதே நினைச்சு கவலைப்படாத. முயற்சி மட்டும்தான் உன்னுடையது. உனக்கான முடிவு என் கைகளில் தானே இருக்கு. இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் வரைக்கும் உண்மையாக நீ காத்திரு. உன்னை காத்திருந்து கிடைக்கிற விஷயங்களை எல்லாம் கை நழுவ விட்டுடாதே என் செல்லவே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களும் உன்னிடம் வந்து சேரும். ஆசை ஆசையா நீ எதிர்பார்த்து காத்திருந்ததையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து தருவேன். சில பேரு தப்பு செஞ்சிருவாங்க. ஏன் தப்பு செஞ்சேன்னு கேட்டா அதை மறைக்கிறதுக்காக கோபப்பட்டு நடிப்பாங்க. அப்படி கோபத்தை மூலதனமாக வைத்துக்கொண்டு தவறை மறைக்க முயற்சி செய்பவன் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. தப்பு செஞ்சா ஒத்துக்கோ, தவறுன்னு தெரிஞ்சா மாத்திக்கோ என் செல்லமே. நீ எல்லாருமே பாக்குற, எல்லாரும் நல்லவங்கன்னு உனக்கு தோணுது. நீ நல்லா இருக்கணும் தான் எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு நீயும் முழுசா நம்புற. நீ வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு எல்லாரும் நினைப்பாங்கன்றது சரிதான், ஒத்துக்கிறேன். ஆனா அவர்களை விட நீ நல்ல நிலைமைக்கு வந்தா அதை யாருமே ஒத்துக்கொள்ளவோ பொறுத்து கொள்ளவோ மாட்டார்கள். நீ கஷ்டப்பட்டா பாவம்னு பார்ப்பாங்க. நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ நல்ல நிலைமைக்கு வந்துட்டீனா அவர்களால் அதை பொறுத்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியாது. ஏன்னா இந்த உலகம் போட்டி பொறாமையால் வஞ்சகம் சூதுகளால் நிறைந்ததாக இருக்கு. நீ எப்போதும் உனக்கான நல்லதை நீதான் செஞ்சுக்கணும். உனக்காக யாரும் வந்து செய்வாங்கன்னு எதிர்பார்க்காதே. ஒருத்தர் தப்பு செஞ்சார்னா அவங்களோட குறையை தனிமையில போய் சொல்லு. அதுவே நல்லது செஞ்சாங்கன்னா எல்லாரும் இருக்கும்போது அதை சொல்லி அவர்களை பாராட்டு. உனக்கான நல்லதை இந்த சாயப்பா நிச்சயமாக செய்வேன்.